ரொம்ப அருமையான படம். நீண்ட நாள் கழிச்சு ஒரு நல்ல திரைப்படத்தை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்குது. இந்த திரைப்படத்தை இயக்குனருக்கும் ஒட்டுமொத்த திரைக்குழுவினருக்கும் அனைத்து மக்கள் சார்பாக நெஞ்சார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். காவலர்கள் எப்படி இருக்கணும், அவங்களுடைய அதிகாரத்தை எப்படி பயன்படுத்தணும்னு இந்த திரைப்படத்தின் வாயிலாக நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். ரொம்ப அருமையான ஒரு திரைப்படம். நல்லா இருக்குங்க மியூசிக். நல்லா இருக்கு. பரவாயில்ல. பார்க்கலாம். ஒரு டைம் பார்க்கலாம். நல்லா இருக்கு சார். படம் பார்க்கலாம். நல்லா இருக்கு. பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கு சார். சூப்பராக இருக்கு. கதை என்ன கதை சார்? போலீஸ்காரு உதவி பண்ணுற மாதிரி நல்லா இருக்கு. படம் எப்படி நல்லா இருக்குண்ணா படம். படம் எப்படி படம் எப்படி நல்லா தான் இருக்கு. படம் எப்படி நல்லா இருந்துச்சுண்ணா. பிடிச்சிருந்துச்சு. படம் எப்படி நல்லா இருக்கு. நல்லா இருந்துச்சு. இருக்காதீங்க.